हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे राम
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத்த கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுருத்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீக்ரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுரல் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சக்ரஜாதம் சககண ரகுதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாத்வதம் परिजनाहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविसगान्वितांस हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका गान्ता राधगान्ता नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनीश्वरी वृषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव स पतितानां पावनोऽप्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय स जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदात्याय कृष्णप्रेम प्रत्यादे कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः. कुरवे गौरचन्द्राय राधिकाय स्थलाय कृष्णाय कृष्णभक्ताय भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवदारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரு ஹேமமாலினி ஹரே சொல்லுங்க மாதாஜி. ஓப்போங்கிற ஹேமமாலினி ஐடியில மாதாஜி பாக்குறேன் மாதாஜி ஹரே வந்திருக்காங்க கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. வந்துரு. ஹரே கிருஷ்ணா. சௌக்கியமா மாதாஜி? நீங்களே ரொம்ப நாள் ஆச்சு. பாடிருங்க மாதாஜி. நல்லா நான் பாடிடுறேன். நல்லா இருக்கேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பாடிடுறேன், அது பிரச்சனை இல்ல. ஓப்போங்கிற ஐடியில இருக்கவங்க யாரு? தெரியல மாதாஜி, கேட்கணும் மாதாஜி. மீனாட்சி மாதாஜி. மீனாட்சியா மாதாஜி? அவங்க நம்ம உங்க நம்பர் போடுங்க மாதாஜி. சாட் பாக்ஸ்ல உங்களோட நம்பரும் உங்க நேம் எழுதிருங்க மாதாஜி சாட் பாக்ஸ்ல. தேங்க்ஸ் மாதாஜி. நீங்க நம்மளோட கிளாஸ் எழுத்துறியா? நம்ம கிளாஸ் படிக்கிறீங்களா? ஆமா மாதாஜி, நான் மீனாட்சி மாதாஜி யூஎஸ்ல இருக்கேன்ல, நிறைய கிளாஸ் பண்ணிருக்கேன்னு ஜாயின் ஓகே பண்ணேன் இப்பதான் வந்ததுனால. சரி சரி, இப்பதான் ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி உங்க பேர் ஸ்பீச் இல்ல, நிறைய அதனால புரியல. ஆமா நிறைய கேட்டிருக்கேன் உங்களோடது. சூப்பர். நீங்க ஹரே அப்படியா? தேங்க்யூ தேங்க்யூ முகஸ்துதிக்காக மாதாஜி. சொல்லல, முகஸ்துதிக்காக சொல்ல, ஃபாஸ்டா வந்தீங்க. ரொம்ப உங்க மேல நல்ல ஒரு பக்தி அபிப்பிராயம் நிறைய உண்டு எனக்கு. தேங்க்யூ மாதாஜி, மாதாஜி. பகவானோட கருணை மாதாஜி, பகவானுடைய கருணை. உண்மைதான் மாதாஜி. அதுக்கு குடுப்பின வேணுமே, அந்த கிராஸ் பண்றதுக்கும் சொல்றதுக்கும் ஒரு இது வேணும்ல. அது பகவான் உங்களுக்கு நிறையவே கொடுத்திருக்காரு. அவருக்குதான் நன்றி நன்றி கடன். கண்டிப்பா நம்ம எல்லா கண்டிப்பா சார்பாவும் நன்றி தெரிவிச்சுக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நன்றி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா? பாட்டு பாடிட்டு மீனாட்சி Okay, மாதாஜி, மாதாஜி. நீங்க கூட பாடுவீங்கல்ல? பாடுவேன் மாதாஜி. இப்ப நான் எதுவும் ரெடி பண்ணலையே. ஓகே ஓகே, சரி, இன்னைக்கு பாடுறேன். அடுத்த கிளாஸ்ல நீங்க பாடணும். ஓகே மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணல இல்ல மாதாஜி? சுபா மாதாஜி. ஹேமமாலினி எல்லாம் வரல. கீதா மாதாஜி இந்த வாரம் வரல மாதாஜி. நெக்ஸ்ட் ஆமா, வீக் தான் கீதா வருவாங்க. மாதாஜி வரலன்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஹேமமாலினி ஹேமா மாதாஜி, சரவணன் பிரபுஜி எல்லாம் இப்ப இனிமேல் வருவாங்க எல்லாம் மாதாஜி. ஆவணி விட்டா லீவ் போட்டாங்களா? தெரியல மாதாஜி. எப்போ கொஞ்சம் கால் பண்ணி பாருங்க, இல்லாட்டி ஒரு மெசேஜ் ஓகே பர்சனலா போட்டு கூப்பிடுங்க. அந்த ஓகே பாட்டை பாடிட்டு மாதாஜி. கிளாஸ் ஆரம்பிப்போம். ஓகே. ஹரே கிருஷ்ணா.
जे अनिलो प्रेम थाना करुणा प्रजो हेन प्रभु खोदा केला आचार्य डहो जे अनिलो प्रेम थाना करुणा प्रजो हेन प्रभु कोदा केला आचार्य डहो काहा मोरा स्वरूप रूप काहा सनातन काहा दस रघुनाथा पतित पवन काहा मोरा पट चुका काहा कबीरा एक काले कोदा केला कोरा नटराज पाषाणे कुटी माता आनले पशिपो गौरंगा गुणेरानीति कोदा केला पबो से सब संगीरा संगी जे कई लो पिला से संग नवया कांदे नरोत्तमदास जे अनिलो प्रेम तना करुणा प्रजो हेनो प्रभु कोदा केला आचार्य टहो हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இந்த வகுப்புக்கு மாலை வகுப்பு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் அன்போட வணக்கத்தோட வரவேற்கிறேன். நான் வந்து இன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாடுறீங்களா மாதாஜி? ஒரு பாட்டு பாடிடுங்க மாதாஜி. பாடுவா மாதாஜி. ஓகே, பாடுங்க. வனமாலி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா வனமாலி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா சசிவதனா சரசிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா சசிவதனா சரசிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா வனமாலி வாசுதேவா நந்தகோப நந்தலாலா நவநீத சோரலாலா நந்தகோப நந்தலாலா நவநீத சோரலாலா பீதாம்பர குண்டல நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா பீதாம்பர குண்டல நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா வனமாலி வாசுதேவா குழலூதும் கோபியர் கண்ணா கோபியரின் மனதில் மன்னா குழலூதும் கோபியர் கண்ணா கோபியரின் மனதில் மன்னா கீதையினை தந்த கண்ணா கருமேக ஷியாமவர்ணா கீதையினை தந்த கண்ணா கருமேக ஷியாமவர்ணா வனமாலி வாசுதேவா
பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமாராதா ரமணா, பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமாராதா ரமணா, பக்தர்களை காத்திடுவாய் ஜெய ராதா ராதா ரமணா, பக்தர்களை காத்திடுவாய் ஜெய ராதா ராதா ரமணா, வனமாலி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா, சசிவதன சரசித நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா, வனமாலி வாசுதேவா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே தேங்க்ஸ் கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. மாதாஜி உங்க சுபா மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்றீங்களா? சொல்லுங்க. ஒரு நிமிஷம் வெளில போயிட்டேன் நான். ஓஹோ. ஒரே நிமிஷம் மாதாஜி. என் பேரை டச் பண்ணுங்க மாதாஜி. அதான் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. மேல எடுத்துட்டு போறேன். நீங்களே இல்ல மாதாஜி. அது உங்க நேமே அதுல இல்ல, காணுமே. நேமே இல்லையா? இருக்கீங்க மாதாஜி, லாஸ்ட்ல இருக்கீங்க. ம். ஆட் பின் கொடுக்கவா? மேக் ஹோஸ்டா? மேக் ஹோஸ்ட். ஓகே ஓகே. ஓகே. தேங்க்யூ பண்ணிட்டேன் மாதாஜி. மாதாஜி, பண்ணிட்டேன். ஓகே. ஹரே எனக்கு கிருஷ்ணா. இன்னைக்கு இன்னைக்கு ஊர்ல இல்ல, நானு வெளியில வந்திருக்கிறேன். ஸ்கிரீன் ஷேர் ஓகே பண்றதுதான் எப்படின்னு பாக்குறேன். எப்படி இந்த போன்ல பண்ண முடியுமான்னு தெரியல, அதான் பாக்குறேன். ஓகே. ம். ஓகே, நான் பாக்குறேன் ஒரு நிமிஷம். நான் கேக்குறேன், நீங்க சொல்லுங்க இது தெரியுதான்னு மட்டும். ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே. ஸ்கிரீன் தெரியற அவசியம் என்ன பார்க்க முடியாது, கிளாஸ் மட்டும் எடுத்துக்கலாம் இன்னைக்கு. ஓகே. நான் போன்ல தெரியுது இருந்து நான் மாதாஜி. பண்றேன். ஓகே ஓகே. நம்ம இதுவரையிலும் என்ன படிச்சிருக்கோம் எல்லாம் யார் சொல்றீங்க? 7 சாப்டர் முடிச்சிட்டோம். 7 சாப்டர் முடிச்சோம். வந்து ஆனந்தி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. மருத்துவ இனிமை பார்த்தோம் மாதாஜி. திருநாமத்தின் மருத்துவ இனிமை. ஆமா, அதுல கிருஷ்ணரின் திருநாமம், குணங்கள், லீலைகள் எல்லாம் பார்த்தோம். அறியாமை என்னும் மஞ்சள் பாதிக்கப்பட்ட நாக்கிற்கு சர்க்கரை கற்கண்டை போல அது போல நாம எப்படி மகாமந்திரத்தின் அபராதம் பார்த்தோம் மாதாஜி. மகாமந்திரத்துல அபராதங்கள் பார்த்தோம். பக்தர்களுக்கிடையே பகிர்ந்து கொள்ளப்படும் 6 அறிகுறிகள் பார்த்திருக்கோம் மாதாஜி. வெகுமதிகளை தானமா கொடுக்கிறது, தானமா ஏத்துக்கிறது, மனதில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்துறது, கேட்டு தெரிஞ்சுக்கிறது, பிரசாதம் ஏற்றல், பிரசாதம் வழங்குதல். இந்த சாப்டர்ல அது இல்லையா? அது பழசு படிச்சது சொல்றாங்க. அந்த மஞ்சள் காமாலைக்கு கல்கண்ட உதாரணமா எதுக்காக சொல்றாங்க? அதாவது மஞ்சக்காமால வந்தவங்களுக்கு கல்கண்டு எப்படி கசக்குமோ அது மாதிரி நாஸ்திகர்கள் கிருஷ்ண உணர்வு இல்லாம இருக்கிறத நீங்க உதாரணமா சொன்னீங்க மாதாஜி. நாஸ்திகன், அவித்யா அறியாமையில இருக்கக்கூடிய மக்களும் அதேதான்.
ம். அப்புறம் வந்து தினமும் நீங்க 10 இது சொன்னீங்க லாஸ்ட் டைம். 9 10 9 வைஷ்ணவ மாதாஜி. அபதாரங்கள் அது ம் அபராதங்கள் அபராதம். அது அது செய்ய சொன்னீங்க. அது ம். செய்யறதுனால என்ன ஆகும்? ஸ்ரத்தா. வைஷ்ணவ அபராதம் செய்யறதுனால என்ன ஆகும்? அவங்க வந்து நம்ம பக்தியில முன்னேற அஹ், முடியாது. முடியாது. பக்தியில முன்னேற முடியாது. ம். அப்புறம் 9 விதமான பக்தி சொன்னீங்க மாதாஜி. ம் அப்புறம் ஸ்ரத்தா, தூய சாது சங்கா, பக்தர்களோட பார்வை எப்படி பஜனை. இருக்கணும், ஆத்மாவை எப்படி பார்க்கிறது, அதற்குரிய ஓகே தீர்வு என்ன, அதை தான் நம்ம 7வது சாப்டர்ல பார்த்தோம். ஓகே. இப்ப பாபாஜி வந்து வழிபாடு எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்துக்கிறதுக்காக தான் இப்ப கேட்டேன். படிச்சுக்கிட்டு ம். வாங்க கையோட. அடுத்தது வந்து இந்த சாப்டர், இந்த புக் வந்து இன்னும் 4 சாப்டர்ல முடிஞ்சிரும். 4 ம். பதத்தோட முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு அடுத்ததுக்கு போயிடுவோம். அப்புறம் இது மறந்து போயிடும். அதுக்காக தான் இப்ப போய் ஞாபகப்படுத்திக்கிறது. அப்பப்போ சரி. இந்த படிச்சுக்கிட்டே வாங்க. கிளாஸுக்கும் குவிஸ் உண்டா மாதாஜி? குவிஸ் உண்டா மாதாஜி? இதுக்கும் இதுக்கும் கிஸ் உண்டு. அதுக்கும் ஓகே ஓகே. உண்டு. முடிஞ்ச பின்னாடி தான் போடுவீங்களா? எல்லாமே ஆமா, பாதியாச்சும் போகணும்ல. அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஓகே மாதாஜி. 10 சொன்னீங்கல்ல மாதாஜி, என்ன மாதாஜி? 10 அஃபென்ஸ் சொன்னீங்கல்ல, பகவானை வழிபடுபவர்களை நிந்திப்பது குற்றம். ஆமா. அது இந்த சாப்டர்ல தானே மாதாஜி படிச்சோம்? இதுக்கு முதல் சாப்டர்ல படிச்சோம். இந்த 7வதுல படிக்கலையா மாதாஜி? அது 7வதுல தான் படிச்சோம். ஆன்மீக குருவின் கட்டளை மீறுவது குற்றம். ம் அது வந்து 6வது சாப்டர் மாதாஜி. 6வதா? அது 6. சரி, ஓகே. நம்ம 8வது சாப்டருக்கு இப்ப போகலாம். ஓகே. இந்த சாப்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அனைத்து அறிவுரைகளின் சாரம். இப்போ வந்து நிறைய நம்ம அறிவுரைகள் தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுவரையிலும் 7 அறிவுரைகள் படிச்சிருக்கோம். இது 8வது வந்து என்ன சொல்லுதுன்னா, அனைத்து அறிவுரைகளின் சாரம் அப்படின்னு சொல்லுது. இதுவரையிலும் படிச்சதோட சாரத்தை தான் இதுல கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி அப்படின்னா, 24 மணி நேரமும் ஆன்மீகத்துல நம்ம எப்படி மனசை செலுத்துறது, அததான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் வழிகாட்டுதலில் மனதை பயிற்றுவித்து விரஜத்தில் வசிக்கும் ஒரு 24 மணி நேர ஆன்மீக பயணம். விரஜங்கிறது எது? பிருந்தாவனம். பிருந்தாவனத்துல இருக்க கோபியர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எப்போதும் பகவானை நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. 24 ஹவர்ஸ் அவங்க வந்து கிருஷ்ணரையே தான் ஞாபகத்துல எடுத்திருப்பாங்க. பார்த்தா உருவாங்க, பார்க்கலனாலும் உருவாங்க. அந்த மாதிரிதான். அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா கோபியர்களும் எவ்வளவு வந்து கிருஷ்ணரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவரே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி வந்து நம்ம மனசை வந்து கொண்டு வரணும். அதுதான் வந்து இந்த அனைத்து அறிவுரைகளையும் சாரம். அது எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கலாம், ஸ்மரணம் பண்ணணும். ஆசக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த 9 ஸ்டேஜஸ் படிக்கிறோம். அதுல அந்த ஆசக்தியை வந்து இதுதான் இந்த சாப்டர் மூலமா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மனசை வந்து நம்ம எப்படி ட்ரெயின் பண்றது, பகவானை எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கு ட்ரெயின் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த சாப்டர் வழியா நம்ம பார்க்க போறோம். ஒண்ணா பார்ப்போம். வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோகம் 7 வந்து என்ன சொல்லியிருக்கு வந்து, 1 வந்து நம்ம பார்த்தோம். 6வதும் 7வதும் 1 நோயும் 1 நோய் தீர்க்க மருந்துமா நம்ம பார்த்தோம் இல்லையா? நோய் தீர்க்கிற மருந்து எது? கிருஷ்ணநாமம் மகா மந்திரம். மகா மந்திரம், திருநாமம். அதுதான் கல்கண்டு. நோய் எது? அறியாமை. அறியாமைங்கிற அந்த நோய நம்ம பகவானுடைய திருநாமத்தை உச்சரிச்சு நாம வந்து, அதாவது கல்கண்டு, அது வந்து மஞ்சள் காமாலைக்கு கல்கண்டு எப்படி கசக்குதோ அதுதான் மருந்தும் கூட அதுக்கு. அதுவே அந்த மாதிரி வந்து நோயும் நோய் தீர்க்க மருந்துமா 6-7 சாப்டர்ஸை நம்ம பார்த்தோம். இப்ப 8வதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முழுமையான ஆரோக்கியம். இப்போ நோய் வந்தவனுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க. அவித்யாவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்க சொல்லி கொடுக்குறோம். அது ஆரோக்கியத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா, நோய் குணமடைந்த பின் 24 மணி நேரமும் 24 ஹவர்ஸ் என்ன பண்ணணும், அந்த இனிமையை சுவைத்து பகவானின் சேவையில் முழுமையாக எடுபடுவதற்கான இறுதி அறிவுரை. எப்படி வந்து நம்ம மனசை வந்து 24 ஹவர்ஸ் பகவானை நினைக்கிறது, அதுக்கான பயிற்சியை தான் வந்து இந்த 8வது ஸ்லோகம் நமக்கு வந்து கொடுக்குது. அதை வந்து இப்ப அந்த ஸ்லோகம் வழியா பார்க்கலாம்.
ತನ್ನಾಮ ರೂಪ ಚರಿತಾದಿ ಸುಕೀರ್ತನಾನು ಸ್ಮೃತ್ಯೋ ಕ್ರಮೇಣ ರಸನಾ ಮನಸಿ ನಿಯೋಜ್ಯ ತಿಷ್ಟನ್ ವ್ರಜೇತತ್ ಅನುರಾಗಿ ಜನಾನುಕಾಮಿ காலம் நயேத அகிலம் இது உபதேசச்சாரம். இதான் சொல்லிருக்காங்க, உபதேச சாரம். இந்த உபதேசங்களை சாரமா இது வந்து கொடுத்திருக்கிறாங்க இந்த ஸ்லோகம். அப்படின்னா என்ன? தன்னாம ரூபம். தன்னாமன்னா என்ன? அத்தத் பகவான் கிருஷ்ணருடைய புனித நாமம். அந்த நாமம், ரூபம், அவருடைய குணம், லீலை, அது எதுவுமே எப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? எப்பொழுதுமே வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து சொல்றாங்க. இந்த பொருள் படிங்க மாதாஜி, மீனிங் படிங்க யார் வேணா. ஹரே ஹரே பொருள் அனைத்து உபதேசங்களின் சாரம் யாதெனில் ஒருவன் தனது முழு நேரத்தையும், அதாவது நாளின் 24 மணி நேரமும் பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்வதிலும், பகவானது நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் நித்திய லீலைகள் ஆகியவற்றை நினைப்பதிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் படிப்படியாக நாவையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். இவ்வழியில் ஒருவன் விரஜத்தில் பூலோக விருந்தாவன தாமத்தில் வசித்து பக்தர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டில் பற்றுதல் கொண்ட பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிச்சுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க? 24 மணி நேரம் பகவானை நினைக்கணும், அவருடைய கதைகளை கேட்கணும், காதால அவருடைய கதைகள், லீலைகளை பத்தி அவர் கேட்கணும், அவருடைய ரூபத்தை நம்ம வந்து எப்போதும் நம்ம கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவருடைய குணங்களை பத்தி நம்ம வந்து என்ன செய்யணும்? சத்சங்கத்துல பேசணும். அந்த மாதிரி வந்து என்ன செய்யணும்? பகவானை நினைக்கிறதுல நம்ம பயன்படுத்த முடியும். அப்படிதான் நம்ம நாமத்தை வந்து ஹரே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம சொல்றோம். அவருடைய திவ்ய ரூபத்தை நம்ம வீட்டுல இருக்க விக்கிரகங்கள்லயோ இல்ல கோயிலையோ நம்ம போய் பாக்குறோம். குணங்களை பத்தி நம்ம என்ன செய்யறோம்? சத்சங்கத்துலதான் பேச முடியும். அந்த மாதிரி பேசும் பொழுது நம்ம அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை வருது. எப்பொழுதும் அவரை நினைக்கிறதுக்கான வழி அதுதான் அப்படின்னு செய்யறாங்க. இதனால என்ன செய்யும்? நாக்கையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். நாக்கு எப்படி கட்டுப்படுது? கண்டதையும் பேசாம, பௌதிகத்துல ஈடுபடாம, நம்மளுடைய நாக்கு, நம்மளுடைய மனசு வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுது. அததான் வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் பத்தாது, நம்ம என்ன செய்யணும்? பிரஜாங்கிறது இங்க விருந்தாவனம், கோலோக விருந்தாவனத்தாம். அது எங்க இருக்கு? இங்க வந்து விருந்தாவன் வந்து நம்ம டெல்லிக்கு பக்கத்துல மதுரா விருந்தாவன்லாம் அங்க இருக்குது. அங்க போய் நம்ம என்ன செய்யலாம்னா, நமக்கு அப்பப்ப எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் போய் அங்க வந்து 1 வாரம் 10 நாள் வசிக்கலாம். ஏன்னா அந்த விருந்தாவனத்துல வசிக்கிறதே வந்து பெரிய புண்ணியம். அந்த மண்ணை மிதிக்கிறதே பெரிய புண்ணியம். அதுல வசிக்கிறதோட மட்டும் இல்ல, அங்க பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட வழிநடத்தல் கீழே நாம வந்து எப்படி பக்தி தொண்டை செயல்படுத்தலாம் அப்படிங்கறத அவங்க மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 பரா யாராவது வாசிங்க மாதாஜி. மனமே ஒருவனின் நண்பனாக. வாசிங்க மாதாஜி. நீங்க படிங்க மாதாஜி. அடுத்து நான் படிக்கிறேன், அடுத்த பேராகிராஃப். மனமே ஒருவனின் நண்பனாகவும் பகைவனாகவும் இருக்க கூடுமாதலால் ஒருவன் தனது மனதை நண்பனாக்குவதற்கு பழக்கப்படுத்த வேண்டும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனதை எப்பொழுதும் கிருஷ்ணனின் சேவையில் ஈடுபட்டிருப்பதற்கு பயிற்சி அளிக்கிறது. மனமானது இந்த பிறவி மட்டுமின்றி கடந்த பல பிறவிகளின் எண்ணற்ற எண்ணங்களையும் கொண்டுள்ளது. இந்த எண்ணங்கள் சில சமயங்களில் ஒன்றோடு ஒன்று இணைந்து முரண்பாடான காட்சிகளை உருவாக்குகின்றன. விதமாக பந்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாவிற்கு மனதின் செயலானது அபாயகரமானதாகலாம். மனோதத்துவமானவர்கள் மனதின் பலவகை மாற்றங்கள் அறிவர். எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தத் யத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவீதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதாக. ஒருவன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவத்கீதை 8.6. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சுக்குவோம், அதுக்கு பிறகு படிக்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து நம்மளுடைய மனமே நமக்கு நண்பனாவும் எதிரியாவும் இருக்கு அப்படிங்கறத நம்ம பகவத்கீதையிலேயே படிச்சிருக்கிறோம். எந்த சாப்டர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மனமே நம்மளுடைய நண்பனாவும் எதிரியாவும் இருக்குது. படிச்சிருக்கோமா இல்லையா? அதாவது ஞாபகம் இருக்கா? படிச்சது ஞாபகம் இருக்கும் மாதாஜி. எந்த சாப்டர்ல? 6வது சாப்டர் நினைக்கிறேன். எடுத்து படிங்க. 6வது சாப்டர்ல இருக்கும்.
நம்மளுடைய மனசை வந்து எப்படி நாம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது. கட்டுப்படுத்தலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதும் நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா அது வந்து அஷ்டாங்க யோகிகளுக்காக கொடுத்திருந்தாங்க அதுல. அதனால நம்மளுடைய மனமே வந்து எப்படி ஆகுது, நமக்கு வந்து ஒரு நேரம் நமக்கு கட்டுப்படும் பொழுது, நம்ம சொல்ற பேச்சை கேட்கும் பொழுது அது நமக்கு நண்பனா இருக்குது. அதே சமயம் நமக்கு எதிரியாவும் மாறுது. கட்டுப்படாம கட்டுக்கடங்காத குதிரை மாதிரி ஓடுது, தறிகட்டு ஓடுது. அந்த மாதிரியும் சில நேரங்கள்ல இருக்குது. அப்ப வந்து ஏன் அந்த காரணம்? ஏன் நமக்கு வந்து ஒரு நேரம் கட்டுப்படுது, ஒரு நேரம் கட்டுப்படல? அந்த ஏன் நமக்கு மனம் வந்து முரண்பட்ட எண்ணங்கள உருவாக்குது? அது எப்படி நம்ம ஆபத்துல கொண்டு விடுது? அப்படின்னா, பல பல ஜென்மங்கள் நம்மலாம் எடுத்து வந்திருக்கிறோம். எத்தனை ஜென்மங்கிறது நமக்கு தெரியாது. அத்தனை ஜென்மங்கள்லயும் நாம வந்து என்ன செய்றோம், இந்த பௌதீகத்திலேயே ஈடுபட்டு ஈடுபட்டு நம்முடைய மனங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த இச்சையிலேயே நமக்கு போயிட்டு இருக்குதே தவிர, ஆன்மீகத்துல வரமாட்டேங்குது. அந்த மாரி இருக்கிறதுக்கு இருக்கக்கூடிய பாமர மக்கள வந்து, இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் இருக்கு இல்லையா? நம்ம இஸ்கான் மூலமா என்ன செய்றாங்க? பயிற்றுவிக்கிறாங்க, பயிற்சி குடுக்குறாங்க. கிருஷ்ணர் மூலம் கிருஷ்ணர் உணர்வை எப்படி ஏற்படுத்துறதுங்கிறத வந்து உனக்கு ஒரு பயிற்சியா குடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த மனம் வந்து நமக்கு நண்பனாக மாறுகிறது. இதுக்கு வந்து நம்மளுடைய 8.6 ஸ்லோகம் வந்து குடுத்திருக்கிறாங்க. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் யஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ எல்லாம் சொல்லியிருக்காங்க. உடலை விடும் பொழுது ஒருவன் வந்து இந்த உடலை விடும் பொழுது அப்போ வந்து எந்த நினைவுல நாம உயிரை விடுறோமோ, உடலை விடுறோமோ, அந்த இதுல வந்து என்ன செய்யுது? மனம் வந்து அந்த எண்ணங்களை எடுத்துக்கிட்டு போகுது. சூட்சும உடல் இருக்கு இல்லையா? நம்மளுடைய சூட்சும உடல் வந்து ஏன்னா மனம், புத்தி, அகங்காரம் அந்த 3ம் என்ன செய்யுது? சூட்சும உடல்ல அந்த எண்ணங்களை எடுத்துக்கிட்டு இன்னொரு உடலுக்கு போகுது. அதுக்கு உதாரணம் யாரு பார்த்தோம்? உதாரணம் யார் சொல்றீங்க? அதுக்கு உதாரணமா நம்ம படிச்சோமே. ஜடபரதரா. ஜடபரதர். ஆஹ் கரெக்ட். மான பரத மகா சக்கரவர்த்தி என்ன பண்றாரு? மானையே நினைச்சுக்கிட்டு உயிரை விடுறாரு, மான் பிறவி எடுக்கிறாரு. பார்த்தோம் இல்லையா? அதனால வந்து என்ன சொல்லியிருக்கு? நாம வந்து அந்த நம்மளுடைய அந்த நினைவுகளை வந்து எப்படி வந்து கிருஷ்ண உணர்வுல மாத்துறது அப்படிங்கறத பத்தி தான் நாம வந்து இது வழியா நம்ம இஸ்கான் மூலமா நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க? ரசனா, என்ன ரசனா? தி டங்க். மானசி அப்படின்னா மைண்ட். அது 3ம் நமக்கு வந்து எப்படி வந்து உதவுது அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க போறோம். நெக்ஸ்ட் 2 பேரா படிங்க மாதவி யாராச்சும். ஹரே கிருஷ்ணா. எம் எம் பாபி ஸ்மரன் பாவம் அது படிச்சுட்டாங்க. தியஜத். அதுக்கு கீழே அது இறக்கும் சமயத்துல ஓகே. இருந்து படிங்க. மரணம் தருவாயிலிருந்து படிங்க. மரணத்தின் போது ஒருவனது மனமும் புத்தியும் அவனது அடுத்த பிறவிக்கான உடலின் சூட்சும வடிவத்தை உருவாக்குகின்றன. ஒருவேளை மனமானது விரும்பத்தகாத ஒன்றினை எதிர்பாராமல் நினைத்தால் அதற்கேற்ப அவனது மறுபிறவி இருக்கும். மறுபுறம் அந்த மரணத் தருவாயில் அவன் கிருஷ்ணரை நினைத்தால் ஆன்மீக உலகமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுவான். இந்த உடல் மாற்றம் மிகவும் நுண்ணியமானது என்பதால் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் நினைவிற்கொள்ளாமல் இருக்கும்படி மனதை பழக்கப்படுத்துமாறு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தர்களை அறிவுறுத்துகிறார். அதே போல கிருஷ்ணரை பற்றி மட்டும் பேசுவதற்கும் கிருஷ்ண பிரசாதத்தை மட்டும் உண்பதற்கும் நாவை பழக்கப்படுத்த வேண்டும். திஷ்டன் விரஜே, விருந்தாவனத்தில் அல்லது விரஜபூமியின் ஏதாவது ஒரு பகுதியில் வசிக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மேலும் உபதேசிக்கிறார். விரஜபூமி அல்லது விருந்தாவன பூமியானது 84 குரோஷம் அளவை கொண்டதாகும். ஒரு குரோஷம் என்பது 2 சதுர மைலுக்கு சமமானதாகும். ஒருவன் பிருந்தாவனத்தை வசிப்பிடமாக ஏற்கும்போது அங்குள்ள உயர்ந்த பக்தரிடம் அவன் அடைக்கலம் பெற வேண்டும். இவ்விதமாக அவன் கிருஷ்ணரையும் அவரது லீலைகளையும் எப்பொழுதும் சிந்திக்க வேண்டும். இதனை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்துவில் 1.2.294 மேலும் விரிவாக கூறியுள்ளார். படிக்கோ மாதாஜி. கிருஷ்ணம் ஸ்மரன் ஜனம் சாப்ஸ். ஓகே மாதாஜி. இப்போ வந்து இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? இப்போ வந்து பயிற்சி எப்படி பயிற்சி பண்றது? ரசனா அப்படின்னா நாக்கு மூலமா நம்ம எப்படி பயிற்சி பண்ணணும்? நாக்குக்கு எப்படி பயிற்சியை கொடுக்கணும்? அடுத்தது மனசு, தி மைண்ட். மனசுக்கான பயிற்சி என்ன அப்படிங்கறதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. நாவிற்கான பயிற்சி என்ன? பகவானை பற்றி மட்டுமே பேசணும். கிருஷ்ணரை பற்றி தான். நம்ம வாக்கு பேசுச்சுன்னா வேற எதையும் பேசக்கூடாது. கிருஷ்ணா பத்தி பேசணும், கிருஷ்ணா பத்தி பாடணும், கிருஷ்ண பிரசாதத்தை சாப்பிடணும். இதுதான் நாக்குக்கான பயிற்சி. ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு இது ஒரு வழி அப்படிங்கறத வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மனசுக்கான பயிற்சி என்ன? கிருஷ்ணரை தவிர வேற எதையுமே நினைக்க கூடாது.
அந்த மாதிரி நம்ம மனசை வந்து பயிற்சி பண்ணணும். அந்த மாதிரி பயிற்சி பண்ணும் பொழுது நம்ம என்ன செய்வோம், இறக்கும் தருவாயில நம்ம வந்து கண்டதையும் நினைக்காம நம்ம வந்து பகவானையும் நினைச்சுட்டு இருக்கிறதுனால கோலோக விருந்தாவனத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கிறத வந்து இதுல சொல்லியிருக்காங்க. திஷ்டன் விரஜே. திஷ்டன் விரஜேன்னா விருந்தாவனத்தில் உள்ள நம்ம ஏதாவது ஒரு பகுதியில போய் அப்பப்ப நம்ம வந்து போயிட்டு வரணும், அடிக்கடியாவது போயிட்டு வரணும். அதை வந்து நமக்கு வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த விரஜ பூமி எவ்வளவு சதுர பரப்பு கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குரோஷம்னா 2 சதுர மைல்களுக்கு சமம். ஒரு குரோஷம்ங்கிறது 2 சதுர மைல்களுக்கு சமமா. மொத்தம் வந்து 84 குரோஷங்கள் கொண்டதான் அந்த பிருந்தாவன பூமி. அந்த இடத்துல போய் நம்ம ஒரு பக்தருக்கு கீழே அடைக்கலமா வசிக்கணும் அப்படிங்கறதுதான் இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரூபக சுவாமி பக்தி ரசாமிர்த சிந்துல அதுக்கு வந்து ஒரு பாடல் சொல்லி விளக்குறாங்க. என்ன சொல்றாங்க, கிருஷ்ணம் ஸ்மரன் ஜனம் ஸ்தாஸ்ய பிருஷ்டம் நிஜ சமீஹிதம் தத்தத் கதாரதச்சாசௌ சு குர்யாத் வாசம் விரஜே கதா. என்ன அப்படின்னா, கிருஷ்ண ஸ்மரன் ஜனம் ஸ்தாஸ்ய அப்படின்னா கிருஷ்ணரையும் அவருடைய உறவினர்களையும், அவருடைய சுற்றம்லாம் யாரு, கோபா கோபியர் தான் அங்க அவருடைய சுற்றத்திலே பாத்தீங்கன்னா நந்தகோபர், யசோதை, அப்புறம் இருக்கக்கூடிய கோபா கோபியஸ், அந்த 108 கோபியர்கள், ராதாராணி, இவங்கெல்லாம் தான் அவர் பகவானுடைய சுற்றம். அவங்களையே நாம வந்து நினைக்கணும். அந்த விரஜபூமியில போய் வசிக்கணும், அவங்கள பத்தியே நாம நினைக்கணும். அந்த மாதிரி நினைக்கிறதோட இல்லாம அவங்க எப்படி பக்தி பண்ணுனாங்களோ அதே போல நாமளும் வந்து ஆசைப்படணும். அவர் பகவானுக்கு பக்தி பண்றதுக்கு நம்ம வந்து தீவிரமான ஒரு ஆசையை கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பா வந்து அந்த விரஜபூமியை இது பகவானை சென்றடையறதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே பக்தி ரசாமிர்த சிந்திலே இன்னொரு பாட்டு கூட இருக்கு. சேவா சாதக ரூபேன சித்த ரூபேன சாத்ரஹி தத்பாவ லிங் லிப்சுனா காரிய விரஜ லோகானுச்சாரத. அப்படின்னா என்ன, அந்த பிரஜ பூமியில வந்து பகவான் கிருஷ்ணருடைய சகாக்கள்லாம் வந்து சுற்றத்தினர்கள்லாம் கேக்குதா மதுஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. அந்த கிருஷ்ண ரஜபூமியில எப்படியெல்லாம் கோபியர்களும் கோபர்களும் பகவானுக்கு எப்படியெல்லாம் சேவை பண்ணாங்க நம்ம வந்து அந்த கதைகளை படிக்கும்போது தெரியும். நம்ம வந்து கிருஷ்ணா புக்ல படிச்சிருக்கிறோம். அந்த கோபா கோபியர்களோட அவர் என்ன செய்யறாரு, ஒண்ணு கூடி விளையாடுறாரு. அவங்க ஊட்டுற சாப்பாடை வந்து அவங்க வாயில இருந்து எடுத்து கூட அவர் சாப்பிடுவாரு. அந்த மாதிரி பகவான் வந்து வித்தியாசம் பார்க்க மாட்டாரு. ஜாதி மத இனம் பார்க்க கூடாதுன்னு நமக்கு சொல்றாங்களே, அப்படிதான் பகவான் வாழ்ந்திருக்கிறாரு. அந்த நிலையிலேயே நாம என்ன செய்யணும், அவருங்கெல்லாம் எப்படி வந்து பகவானோட இது பண்ணாங்களோ, பக்தி புரிஞ்சாங்களோ அந்த நிலையில நாம வந்து அவர் பகவான் மேல பக்தி புரியணும். இப்ப வந்து 2 விதமான பக்தி வந்து இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஒரு எப்படி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதனா அண்ட் சாத்தியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சாதனா பக்திங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம செஞ்சுட்டு இருக்கிறதுதான் சாதனா பக்தி. இப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம், பௌதிகத்திலேயே ஈடுபட்டிருக்கோம், குடும்பத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல ஆன்மீகத்திலேயே நம்ம வந்து எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த கிளாஸ்ல எல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பகவானுடைய செயல்களை கேட்கிறோம், பாடுறோம். அப்புறம் வந்து அவரை பத்தி ஜபம் பண்றோம். நிறைய வந்து பாகவதம், பகவத்கீதை கிளாஸ் எல்லாம் நம்ம அட்டன் பண்றோம். இது எல்லாம் வந்து சாதனா பக்தியில வருது. சாத்திய பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறை அறிவு. மானசீகமா வசித்தல் போட்டிருக்கா பிரபு மாதாஜி? மானசீகம்னு போட்டிருக்கா? மானசீகமா வசித்தல் அது வேற மாதாஜி. சாதனா பக்திக்கும் சாத்திய பக்திக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். சாத்தியங்கிறது இறை அறிவு, பகவானை பற்றிய அறிவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிலையில இருக்கிறவங்க, அதை 2 நிலையில பக்தி பண்றவங்க, சாதனா பக்தி பண்றவங்க, சாத்திய பக்தி பண்றவங்க, 2 பேருக்குமே வந்து எது பொருந்தும் அப்படின்னா, பிருந்தாவனத்துல போய் இருந்து பகவானுடைய பக்தர்களோட அடிச்சோட்டை ஃபாலோவர்ஸா இருக்கிறது வந்து 2 பேருக்குமே பொருந்தும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இங்க வந்து என்ன சொல்றாங்க, பௌதிகமாக வசித்தல், அதுதான் சாதனா பக்தி. எப்படின்னா நம்ம பிரஜபூமியில போய் அங்கேயே வசிக்கிறது. இப்ப 84 குரோஷம் போட்டிருக்கு இல்லையா, 168 சதுர மைல்கள் கொண்ட பிரஜபூமியில்
நாம வந்து வசிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்பப்போ போய் ஒரு வாரம் 10 நாள் தங்கணும். அங்க இருக்க பக்தர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி அவர்கள் எப்படி பக்தி பண்றாங்களோ அந்த நிலையில நாம வந்து போறது ஒரு நிலை. அது பௌதீகமான வசித்தல்னு சொல்லியிருக்காங்க. மானசீகமா வசிக்கிறது எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம இங்க நம்ம வந்து அவங்கவுங்க ஊர்ல இருக்கிறோம். இப்ப நம்ம வந்து பிருந்தாவன் போகல. அதே சமயத்துல நாம வந்து என்ன செய்யலாம், பிருந்தாவனத்துல அவர் செய்த லீலைகள் எல்லாம் நினைச்சு நினைச்சு நம்ம மனசால பாக்குறது. அவர் வந்து அங்க என்ன பண்ணாரு, கிருஷ்ணர் வந்து குழந்தையா அங்கதான் முத வந்து பிறந்த உடனே அங்க போயிட்டாரு. பிறந்த உடனே போனதுல இருந்து அவரு பூதனை கொல்றது, அப்புறம் வந்து சகடாசுரன், அப்புறம் வந்து என்னது தாமோதர லீலை, இந்த நிறைய லீலைகள் நடந்தது. காளிங்க நர்த்தனம் எல்லாம் ஆடினாரு. வர்த்தம் பண்ணாரு. காளியனை வந்து புத்தி புகட்டினாரு. அப்புறம் கோவர்த்தனகிரியும் மலையா பிடிச்சாரு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம், நிறைய லீலைகள் அவர் செஞ்சிருக்கிறார் இல்லையா, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்க்கணும். நம்ம இங்க இருந்துகிட்டே நம்மளால போக முடியலையா, பரவாயில்ல, மானசீகமா வந்தவர் வந்து நமக்கு பிருந்தாவனத்துல வசிக்கிற மாதிரி நினைச்சு அவர் லீலைகள் எல்லாம் நினைச்சு இந்த மாதிரி 2 வழிகள்ல நாம வந்து அந்த பிருந்தாவனத்துல ஏதாவது ஒரு செய்யணும். உடலால அல்லது மனசால நாம வந்து செய்யக்கூடிய நிலை வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் வந்து பக்தி ரசாமிர்தல சிந்துல வந்து பாத்தீங்கன்னா, பிரஜத்தில் வசித்து கிருஷ்ணரையும் ஒரு பிரியமான சகாக்களையும் நினைவு கூற வேண்டும். அங்கேயே போய் வசிக்கிறது அவருடைய சகாக்கள் யாரு, கோபா கோபியஸ் எல்லாம், ராதாராணி எல்லாம் நம்ம நினைச்சு மனசால பார்க்கலாம். அந்த கோபர் யசோதையை நினைச்சு பார்க்கலாம். அது ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. 2வது வந்து அந்த சகாக்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி அவங்க எப்படியெல்லாம் வந்து பகவானுக்கு தொண்டு செஞ்சாங்களோ அந்த நிலைய நாமளும் நம்மளுடைய நிலையில இருந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து சாதன நிலை, அதாவது பயிற்சி நிலை. இன்னொன்னு வந்து சாத்திய நிலை, பரிபூரண நிலை. இது வந்து பரிபூர்ண நிலை யாரு செய்யறாங்க, பக்தியில முழுமை அடைந்தவங்க செய்யக்கூடிய நிலை. அது வந்து இந்த 2 பேருக்குமே எது பொருந்தும் அப்படின்னா, ஒண்ணு நேரடியா போய் பகவான அங்க விரஜா பூமியில வசிக்கிறது, இல்ல மானசீகமா வசிக்கிறது. இது 2மே வந்து பக்தி அடிப்படையில இருக்கக்கூடியவர்களும் சரி, பக்தியில முற்றிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்குமே பொருந்தக்கூடியது. அதுதான் சாதனா நிலை, சாத்திய நிலை அப்படின்னு 2 இந்த இடத்துல நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. மாதாஜி இது கிருஷ்ண உணர்வின் பக்தியில் அதுல இருந்து படிங்க. சாந்தி கிருஷ் மாதாஜி புக் இருக்கா? புக் இருக்கு மாதாஜி. த்ரோட் பெயினா இருக்கு மாதாஜி, அதனால கொஞ்சம் ஓகே உடம்பு ஓகே சரி, நானே படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீகிருஷ்ணருடைய சேவகர்கள் எந்த மனோபாவத்தில் சேவை புரிகிறார்களோ அதே மனோபாவத்தில் அந்த பரமபுருஷருக்கு தெய்வீக பூமியாகிய விரஜதாமத்தில் ஒருவன் சேவை செய்ய வேண்டும். மேலும் கிருஷ்ணரது சேவர்களுள் குறிப்பிட்ட ஒருவரது நேரடி வழிநடத்தலின் கீழ் தன்னை ஒப்படைத்து அவரது அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இந்த வழிமுறை சாதனா நிலை, கட்டுண்ட வாழ்வில் மேற்கொள்ளப்படும் ஆன்மீக பயிற்சி நிலை. சாத்திய நிலை ஆன்மீகத்தில் பக்குவம் பெற்று இறைவனை உணர்ந்து சித்த புருஷனாக இருக்கும் நிலை ஆகிய 2 நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியதாகும். ஆனந்தி மாதாஜி படிங்க நீங்க. பக்தி சித்தாந்த சரசு நீங்க படி. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் இந்த ஸ்லோகத்தை பின்வருமாறு விளக்கியுள்ளார். கிருஷ்ண உணர்வில் பக்தியில் இன்னும் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளாதவன் எல்லாவித பௌதிக எண்ணங்களையும் கைவிட்டு கிருஷ்ணரையும் அவரது திருநாமம், ரூபம், குணம், லீலைகள் ஆகியவற்றை நினைவிற்கொள்ளுதல் எனும் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து மனதை பழக்க வேண்டும். இவ்வழியில் மேற்கொண்டவற்றிற்கான சுவையை ஏற்படுத்தி கொண்ட பின்னர் ஒரு சிறந்த பக்தரின் வழி நடத்துதல் மற்றும் பாதுகாப்பின் கீழ் பிருந்தாவனத்தில் வசித்து கிருஷ்ணரின் நாமம், புகழ், லீலைகள் மற்றும் குணங்கள் ஆகியவற்றை நினைத்து கொண்டு காலத்தை கழிக்க வேண்டும். பக்தி தொண்டை வளர்த்து கொள்வது குறித்தான அனைத்து உபதேசங்களின் சாரம் இதுவே. ஆரம்ப நிலையில் உள்ள ஒருவன் கிருஷ்ண கதையை கேட்பதில் எப்பொழுதும் ஈடுபட வேண்டும். இது சிரவண தசா அல்லது கேட்பு நிலை எனப்படுகிறது. கிருஷ்ணரின் தெய்வீக திருநாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் இவற்றை இடையராது செவியுறுவதன் மூலம் ஒருவன் வர்ண தசா நிலையை அடைகிறான். இந்நிலையை அடைந்தவுடன் கிருஷ்ண கதா கேட்பதில் பற்றுடையனாகிறான். ஒருவன் பரவசத்தில் பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் போது ஸ்வரண வஸ்தா நிலை அல்லது நினைவிற்கொள்ளும் நிலையை அடைகிறான். நினைவிற்கொண்டு வருதல், மெய்மறந்த நிலை, தியானம், இடராத தியானம், சமாதி என முன்னேறும் கிருஷ்ணஸ்மரணத்தில் 5 வகை உள்ளது. முதலில் கிருஷ்ணரின் நினைவு இடையே
தடைபடலாம். ஆனால் பின்னர் தடையின்றி முன்னேறும் நிலை தியானம் எனப்படுகிறது. தியானம் மேலும் வளர்ந்து இடையறாத தியானமாகும் போது அஃது அனுஸ்மிருதி என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியான அனுஸ்மிருதியால் ஒருவன் சமாதி நிலையை அடைகிறான். ஸ்மரண தசா அல்லது சமாதி முழுமையடையும் போது ஒருவனது சுரூப நிலை உணரப்படுகிறது. அந்நேரத்தில் ஆத்மாவால் கிருஷ்ணருடனான தனது நித்திய உறவை பூர்ணமாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள இயலும். இது ஸ்பந்தித் தசா அல்லது வாழ்வின் பூரணத்துவம் எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிவா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப 4 விதமான நிலைகளை பத்தி இங்க சொல்லி இருக்கிறாங்க. எப்படி பக்தியில படிப்படிப்படியா முன்னேறி மேல போகலாம் அப்படிங்கிறத நமக்கு ஸ்ரவண தசா அப்படின்னா நம்ம ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல, 9 ஸ்டேஜஸ் படிக்கிறோம்ல. அதுல முதல் நிலையில இருக்கக்கூடிய அந்த ஸ்ரவணம், முதல்ல நம்ம காதால கேட்கணும். எதை கேட்கணும்? பகவானுடைய லீலைகள், நாமங்கள், ரூபங்கள், அதை பத்தி சொல்றது எல்லாத்தையும் நம்ம கேட்கணும். இப்ப எப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டாதான் நமக்கு அதை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் உண்டாகும். அந்த நிலையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் தான் நிக்குது. அதுதான் நம்ம கிருஷ்ணருடைய நாமத்துக்கும் ரூபத்துக்கும் லீலைக்கும் நாமத்துக்கும் உருவத்துக்கும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கான்னா எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோமா, அது கிருஷ்ணர் தான். நம்ம இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கோமா, பகவத்கீதையோ பாகவதமோ எடுத்து படிக்கிறோமா, அது கிருஷ்ணர் தான். அது மாதிரி நம்ம பகவானுடைய விக்கிரகத்தை பாக்குறோமா, அதுவும் கிருஷ்ணர் தான். அப்போ அவருடைய லீலைகளை கேட்டாலும் அதேதான். கிருஷ்ணரையே நம்ம பாக்குறதுக்கான சமம். அப்ப எல்லாமே கிருஷ்ண ஸ்வரூபம். அப்போ அதை நம்ம கேட்டுக்கணும். நம்ம காதால எந்த அளவுக்கு பகவானை பற்றிய செய்திகளை நம்ம கேட்கிறோமோ அந்த அளவுக்கு நாம பக்தியில ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்கிறோம். அடுத்தது என்ன? அதுல தீவிரம். அதை விட்டுட்டு வேற எதையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது. அதாவது ஸ்ரத்தை, அதிகமான ஸ்ரத்தை, அதில் நம்பிக்கையை அது எப்ப எடுத்துக்கிறோமோ, அதுல எப்ப பற்றுதல் நமக்கு ஏற்படுதோ அந்த நிலை தான் என்ன சொல்றாங்கன்னா வரண தசா. இது 2வது நிலை சொல்றாங்க. 3வது என்ன? ஸ்மரண தசா. இப்ப நம்ம படிக்கிறோம் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். 3வது நிலை. அந்த ஸ்மரணம் தான் இங்க சொல்லியிருக்கிற. அது எப்படி கேட்கணும்? சந்தோஷத்தோட, ஆனந்தத்தோட கேட்கணும். அந்த திருநாமத்தை உச்சரிக்கிறதுக்கு நம்ம அந்த நாமங்கள் மேல ருசி வரணும். நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த 3 நிலை: அபராத நிலை, அபராதம் குறையும் நிலை, அபராதம் அகன்ற நிலை. 3 நிலைகள்ல நம்ம நாமத்தை எப்படி உச்சரிக்கிறதுன்னு நம்ம படிச்சோம். அந்த மாதிரி அந்த நாமத்தை குற்றமில்லாமல் எப்படி கவனத்தோட உச்சரிக்கணுமோ அதே போல ஆனந்தத்தோட சந்தோஷத்தோட உச்சரிக்கணும். நம்ம மனசு பூர்த்தியோட, மனம் பகவான் மேல லயிச்சு நம்ம சொல்லணும். அந்த நிலை. அப்ப எப்படின்னா அவரை நினைச்சுக்கிட்டே இருக்குது, ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுதான் ஸ்மரண அவஸ்தா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 4வது நிலை என்ன? சம்பந்தி தசா. அதாவது கிருஷ்ணருடனான தனது நித்திய உறவை முழுமையாக புரிந்து கொள்ளும் பரிபூரண நிலை. அப்ப என்ன, நமக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா, அவர்கிட்ட இருந்து இந்த அங்க துணுக்குகள் தான் நாம. அவருடைய பார்ட் அண்ட் பார்சல் அப்படிங்கிறது தான் நித்திய உறவு. நித்திய உறவு என்ன? நம்மளுடைய உறவு என்ன நிலை அப்படின்னா, அவர் பகவான், நம்ம பக்தன். அவரு ஆண்டவன், நம்ம அடிமை, அடியான். அவருக்கு நம்ம அவர் எஜமானன், நம்ம சேவகன். அவருக்கு தொண்டு செய்யறது தான் நம்மளுடைய உண்மையான நிலை அப்படிங்கறது சொல்லி இருக்கிறாங்க. இத இதுலயே ஒரு பாட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படி நம்ம ஸ்மரணாவஸ்தாவை கொடுத்திருக்காங்க. அதை 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி கொடுத்திருக்காங்க? ஃபர்ஸ்ட் நினைவில் கொள்ளுதல். இப்ப நம்ம படிச்சதுதான். ஃபர்ஸ்ட் நினைவுல ஏத்துக்கிறது, அடுத்தது ஏற்றுக்கொள்ளுதல், அடுத்தது தியானம், அடுத்தது நிலையாக எண்ணுதல். அந்த இடைவிடாமல் 24 hours நினைக்கிறது. கடைசி நிலை சமாதி நிலை. அதாவது பகவானுடைய அந்த ரூபத்திலேயே லயிச்சு போறது. இப்படி அதையும் 5 வகையா இங்க பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்படி நாம எப்படி தியானத்தை பண்ணலாம் அப்படின்னா, அனுஸ்மரணி, ஒரு நிமிஷம் கூட விடாம எப்படின்னா ஒவ்வொரு நொடியிலும் நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டு இருக்குதான் அனுஸ்மிருதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில நாம என்ன செய்யணும்? பகவானை ஸ்மரணம் பண்ணணும். கடைசி நிலை பூரண நிலை. அதுதான் வாழ்க்கையோட பூரணத்துவ நிலை. சம்பந்தி தசா. பகவானுடைய நம்ம உள்ள நிலைய இதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கடைசி, அதை முடிச்சிருங்க மாதாஜி. பாக்கிய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சைத்தன்ய கிருஷ்ணா. சர் ஹரே கிருஷ்ணா. படிங்க. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களை அனைத்து வகையான ஆசைகளையும் கைவிட்டு சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலின் கீழ் விதிமுறைகளை கடைபிடித்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறது. இவ்வழியில் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் கிருஷ்ணது நாமம், ரூபம், குணம், புகழ் ஆகியவற்றின் மேல் படிப்படியாக பற்றுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒருவர் இத்தகைய பற்றுதலை வளர்த்து கொண்ட பிறகு கிருஷ்ணரது பாத கமலங்களுக்கு ஒழுக்க நெறிகளை பின்பற்றாது இயற்கையாகவே சேவை செய்யலாம். இந்நிலையானது ராக பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. அந்நிலையில் ஒரு பக்தர் விருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணரின் நித்திய தோழர்களில் ஒருவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இது ராகானுகா பக்தி எனப்படுகிறது. ராகானுகா பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டே ஒருவர் சாந்த ரசத்தில் கிருஷ்ணரின் பசுவாகவோ, கிருஷ்ணரின் கரத்தில் உள்ள புல்லாங்குழலாகவோ, கிருஷ்ணரின் கழுத்தில் இருக்கும் மாலையாகவோ இருக்க விரும்பலாம். தாசிய ரசத்தில் ஒருவர் கிருஷ்ணரின் சேவர்களான சித்திரகன், பக்திரகன் அல்லது ரத்தனின் அடிச்சோடுகளை பின்பற்றுகின்றனர். நட்புமிக்க சக்கிய ரசத்தில் பலதேவர், ஸ்ரீதாமர் அல்லது சுதாமரை போன்று நண்பராகலாம். பெற்றோரின் அன்புமிக்க வாத்சல்ய ரசத்தில் ஒருவர் நந்தமகாராஜரை போலவும் யசோதையைப் போலவும் ஆகலாம். மாதுரிய பக்தி அல்லது பிரேம பக்தியில் ஒருவர் ஸ்ரீமதி ராதாராணியை போலவும் ஸ்ரீமதி ராதாராணியின் தோழியான லலிதாவை போலவும் சேவகிகளாக மஞ்சரிகள், ரூபா, ரதியை போலவும் ஆகலாம். இதுவே பக்தி தொண்டை பற்றி அனைத்து உபதேசங்களின் சாரமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம வந்து படிச்சதே வந்து இதுல கொடுத்துருக்காங்க, பிபிடில எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரீகலெக்ஷன். பகவானை எப்படி நம்ம நினைக்கிறோம்னா அப்பப்ப நினைக்கிறோம். நம்மளோட பௌதிக வேலையில ஈடுபடுறோம், அப்பப்போ வந்து நினைக்கிறோம். அதுதான் வந்து நினைவு கூறுதல். ஃபர்ஸ்ட் நிலையில நம்ம இருக்கிறோம், ரீகலெக்ஷன் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும், அப்சர்வேஷன் என்ன, இடையூறு இல்லாம ஒரு தொடர்ச்சியா நம்ம பகவானை நினைக்கக்கூடிய நிலை வந்து ரெண்டாவது நிலை, ஆழ்ந்த ஈடுபாட்டோட நம்ம வந்து நினைக்கக்கூடிய நிலை. மூணாவது தான் வந்து மெடிடேஷன் பண்றது. எப்பவுமே நம்மளுடைய கவனங்களை சிதற விடாம பகவானை பத்தியே வந்து சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா, அந்த மெடிடேஷன் நிலைக்கு, மூணாவது நிலைக்கு நம்ம போறோம். அனுஸ்மிருதி நாலாவது நிலை என்னது, அந்த தியானம், அந்த மெடிடேஷன் வந்து விரிவடையும் பொழுது எப்பொழுதுமே நம்ம வந்து பகவானையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம போறோம். கடைசி நிலை என்ன, சமாதி நிலை என்னன்னா, எப்போ தடங்களே வராது, குறுக்க வந்து எந்த இடையூறுமே இருக்காது, வேற எதையுமே நம்ம நினைக்க மாட்டோம். பகவானை பத்தியே 24 hours சொல்றாங்கல்ல, அந்த நிலை, பகவானை பத்தியே நினைக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம மாறுறோம் அப்படிங்கறது வந்து இந்த பிபிடில சொல்லி இருக்கிறாங்க. இப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப நிலை யாரு, ஒரு ராகபக்தி, அதாவது நியோஃபைட் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நம்ம எதை செஞ்சாலுமே ஒரு பலனை கருதியே நம்ம வந்து வேலை செய்வோம். சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, அந்த இதை வந்து நம்ம கடைப்பிடிப்போம். அதே சமயம் வந்து பலன் கருதி செயல்களை, இப்ப நம்ம வந்து இதுல படிச்சிருக்கோம், பகவத்கீதையில வந்து என்ன சொல்லிருக்காங்க, பலனை பகவானுக்கு அர்ப்பணிச்சு வேலையை செய்ய அப்படிங்கிறாங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நிலையில வந்து முதல் அடியில நம்ம வந்து ஒரு நியோஃபைட் வர்றாங்க. அடுத்தது என்ன செய்யறாங்க, அட்டாச்மெண்ட். அந்த விதிகள் எல்லாம் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, அது மூலமா, அந்த விதிகள் மூலமா நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, பகவானை பற்றிய நாமத்தை பத்தியோ, ரூபத்தை பத்தியோ, லீலைகள் பத்தியோ, குணங்கள் பத்தியோ நம்ம வந்து அன்பை வந்து வளர்த்துக்கிறோம். பகவான் மேல ஒரு அட்டாச்மெண்ட் நமக்கு வருது. அந்த நிலை. மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா, எந்தவித நிர்பந்தமும் இல்லாம, அதாவது ராகபக்தி. அது எப்படின்னா, நம்ம யாரும் நம்மள அது செய்யணும், பக்தியில இப்படி செய்ய அப்படி செய்யணும்னு நம்ம சொல்ல வேண்டாம். தன்னிச்சையா பகவான் மேல நமக்கு வரக்கூடிய அன்பு நிலை. இப்ப வந்து கிளாஸ்ல சொல்லி கொடுக்கறதுனால இல்லாம இயற்கையா, இப்ப பாத்தீங்கன்னா பகவானுடைய ரூப விக்கிரகம் வீட்டுல இருக்கா, அதுக்கு வந்து இந்த மலரை என்னென்ன கலரா மலர் சுட்டலாம், எப்படியெல்லாம் அதுக்கு ஆடை தைத்து போடலாம், பகவானுக்கு என்னென்ன பிரசாதம் செய்யலாம் அப்படின்னு நாமளே விருப்பப்பட்டு செய்யறோம் இல்லையா, அந்த நிலை ராகபக்தி அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. அடுத்தது ராகானுகா பக்தி. இதுதான் வந்து பகவானுடைய பக்தர்களோட அடிச்சுவட்டை பின்பற்றி நாம செய்யக்கூடிய பக்தி. அந்த ராகானுகா பக்தி தான் வந்து
விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கோபியர்கள்லாம் எப்படி பக்தி பண்ணாங்களோ, அவங்கெல்லாம் எப்படி செஞ்சாங்களோ, எந்தவித சுயநலமும் இல்லாம அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, கிருஷ்ணருக்கு வந்து ஒரு நாள் வந்து பக்தியை வந்து சோதிக்கிறாரு. பக்தியில சிறந்தவர் நாரதர்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. சாரி, அக்ரூரர் சொல்றாரு. அப்ப வந்து என்ன செய்ய நினைச்சிட்டு இருக்காரு, அப்படியா வந்து நீங்க வந்து உம் அக்ரூரரா, ஆமா நாரதரா, யாரோ டக்குன்னு பேர் மறந்துட்டான். அவர் என்ன செய்யறாரு, பக்தியில சிறந்தவங்க யாருங்கிறது நிரூபிக்கிறதுக்காக தனக்கு தலைவலி அப்படின்னு ஒரு நாடகம் ஆடுறாரு பகவான். யாருடைய காலடி மண் வந்து ஒரு பக்தி தூய பக்தர்களுடைய காலடி மண் பட்டதுன்னா என் தலைவலி போயிடும், போய் மண்ணை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அவரு தூக்கி வாரி போடுது. காலடி மண்ணை எடுத்து எப்படி பகவானுக்கு கொடுக்கறது மருந்தா அப்படின்னுட்டு. ஆனாலும் வந்து சொல்லிட்டாரே, கிருஷ்ணர் சொல்லிட்டாருன்னா செஞ்சுதானே ஆகணும். அதனால போய் அங்க இருக்கக்கூடிய மகாராணிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, 8 சகிகள், சத்யபாமா, ருக்மணி, காளிந்தி அப்படின்னு அவருக்கு 8 மனைவியர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்கும்போது அவங்க எல்லாம் யாருமே அந்த பாவத்தை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாட்டேன்னுறாங்க. ஒருத்தரும் மண்ணு கொடுக்கல. அப்புறம் போய் அவர் வந்து திரும்பி போய் சொன்னோன்னா, சரி நீங்க விருந்தாவனத்துல இருக்க கோபியர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்றோம்னா, கோபியர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, பகவானுக்கு என்னோட காலடி மண்ணு போட்டா பகவானுக்கு தலைவலி போகுமா, தாராளமா எடுத்துங்கன்றாங்க. என்ன செய்யறாங்க, அவங்க மேலாடைய துப்பட்டா எடுத்து கீழே விரிக்கிறாங்க, மண்ணை காலால மிதிச்சுட்டு வந்து டக்கு டக்குன்னு அதுல வந்து குதிக்கிறாங்க. அந்த மண்ணெல்லாம் அதுல கொட்டி மூட்டை மூட்டையா கட்டி கொடுக்குறாங்களாம். அப்ப அவர் அசந்து போறாரு. வந்து இந்த இப்படி கொடுக்குறீங்களே, அதனால உங்களுக்கு பாவம் வராதா, உங்களோட காலடி மண்ணு பகவானுடைய தலைவலிக்கு கொடுக்குறேங்கிறீங்களே, பாவம் வராதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, எங்களுக்கு என்ன பாவம் வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அதை நாங்க அனுபவிச்சுக்கிறோம். ஆனா பகவானோட தலைவலி போகுமா, அதை சொல்லுங்க. அந்த தலைவலி போகணும்னா நான் என்ன பாவத்தை வேணாலும் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு தூய பக்தி, அதுதான் வந்து உண்மையான பிரேம பக்தி. அப்படி இருக்கக்கூடிய பக்தியில சிறந்தவங்களுடைய காலடி சுவட்டை நாம வந்து என்ன செய்யணும், அவங்களோட ஃபாலோயர்ஸா நாம வந்து பக்தியில அவங்கள வழி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து மத்தாஜி அது யாரெல்லாம் நாரதர் தான் மத்தாஜி, அது நாரதர் நாரதர் தான். தானே, நாரதர் தானா, நாரதர். அதான் நாரதர் நாரதரா தான். அக்ரூரர். அப்ப டக்குன்னு கோபியர்கள் சொல்லிட்டேன். தான் கொடுப்பாங்க. ஆமா. ஆமா, அந்த மாதிரி அந்த மாதிரி அதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய சேவகர்கள் பேர்லாம் இங்க கொடுத்திருக்காங்க. சித்ரகா, புத்திரகா, ரக்தகான்னு எல்லாம். அவங்க எல்லாமும் அவருடைய கோபர்கள். பகவானுடைய அவருக்கு சேவை செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க கோபர்கள்லாம். அவங்களுடைய காலடி தடத்தையோ அல்லது நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி அப்படின்னா, அவங்க பகவானுடைய ஃப்ரெண்டா யாரெல்லாம் இருக்கிறாங்க, சாக்கிய ரசத்துல பலதேவர் பலராமர் இருக்கிறாரு, ஸ்ரீதாமா அதாவது சுதாமா இருக்கிறாரு. அந்த மாதிரியோ அல்லது பகவானுக்கு வாத்சல்ய அன்பு காட்டுறவங்க யாரு, யசோதையும் நந்த மகாராஜாவும். அந்த மாதிரியோ அல்லது மாதுரிய பக்தி, அது யாரு, கோபியர்கள், ஸ்ரீமதி ராதாராணி. அவங்கள போலயோ, அவங்கள போலன்னா அவங்கள போல ஆக்ட் பண்ணக்கூடாது. அவங்கள எப்படியெல்லாம் பக்தி பண்ணாங்களோ அந்த மாதிரி நாம வந்து பண்ணலாம். இன்னும் யாருன்னா ரூப மஞ்சரிகள். மஞ்சரிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூப மஞ்சரி, ரத்தி மஞ்சரி அப்படின்னு எல்லாம் மஞ்சரிஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரு, ராதாராணிக்கு தோழிகளா இருக்கிறவங்க. அந்த மாதிரி அதே மாதிரி அஷ்டசகிகளோட ராதாராணியோட தோழிகள் 8 பேரு. அவங்களுக்கு சகாக்களா இருக்கிறவங்க, சேவை செய்யறவங்க தான் இந்த மஞ்சரிகள்ங்கிறவங்க. அவங்களெல்லாம் அந்த மஞ்சரிய கூட நம்ம வந்து உதாரணமா எடுத்து நம்ம வந்து பக்தி பண்ணணும் அப்படிங்கிறதான் இங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி பண்ணலாம், சாந்தரசம் பாத்தீங்கன்னா, பகவான் கையில இருக்க அந்த புல்லாங்குழல், அவருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பசுக்கள், அப்புறம் அவர் கையில வந்து மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சிருப்பாரு, அந்த குச்சி, அவர் போட்டிருக்க மாலை, இது எல்லாமே வந்து சாந்தரசமா. அது மாதிரி கூட நம்ம வந்து என்ன செய்யலாம், பகவானுக்கு சேவை செய்ய விருப்பப்படணும். தாசிய ரசத்துல வந்து சித்திரகா, பத்திரகா, இந்த பக்தகா அப்படிங்கிற இந்த அவங்க சேவர்களை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். தொண்டு செய்யறவர்கள். சக்கிய ரசத்துக்கு தான் பலராமர், ஸ்ரீதாமர், சுதாமர் கொடுத்திருக்காங்க. வாத்சல்ய ரசம் நந்த மகாராஜா, யசோதை. மாதுரிய ரசம் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீமதி ராதாராணி, லலிதா, விஷாகா போன்ற அவங்க. அப்புறம் ரூப மஞ்சரி, ரதி மஞ்சரி, இவங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோயர்ஸா எடுத்து நாம அவருடைய தொண்டு செய்யறதுக்கு ஃபாலோயரா நம்ம இருக்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து
ஆன்மீக பாதையின் வரைபடம் அப்படின்னு இங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் என்ன செய்யணும்? நம்மளுடைய நாக்கையும் மனசையும் 24 மணி நேரம் கட்டுப்படுத்துறது எது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது, அது கிருஷ்ண பிரசாதத்தை ஏத்துக்கிறது, இப்படி நம்ம மனசையும் நாக்கையும் கட்டுப்படுத்தணும். அடுத்தது லொகேஷன், எங்க வசிக்கணும்? பிரஜ பூமியில ஒண்ணு நேரடியா போய் உடலால வசிக்கலாம், அல்லது நம்ம இங்க இருந்தபடியே மனசால இதையே நம்ம இருக்கிற இடத்தையே விருந்தாவனமா ஆக்கி அந்த மனசால அவர் இடத்த இருக்கலாம். மூன்றாவது நிலை என்ன? மெத்தட் என்ன அப்படின்னா, நித்திய சகாக்களின் வழிகாட்டுதல். அவங்க எல்லாம் எப்படி பக்தி பண்ணாங்க, கோபா கோபியர் எல்லாம் எப்படி பக்தி பண்ணாங்களோ அதை நம்ம பின்பற்ற மூலமாகவும் அவரை அடையலாம். கடைசியா என்ன கோல்? ஸ்மரணாவின் உச்சத்தை அடைந்து ராகானுகா பக்தியில் தனது நித்திய ரசத்தை உணர்தல். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்மரணத்துல ஆரம்பிக்கிறோம், அப்புறம் படிப்படியா நம்ம என்ன செய்யறோம்? வரண தசா, அடுத்தது ஸ்மரண தசா, சம்பத்தி தசா. அந்த சம்பத்தி தசாங்கிற நிலை தான் வந்து என்னது? பக்தியோட உச்ச நிலை, பக்தியோட பூரணத்துவ நிலை. அந்த நிலையை நாம வந்து அடையக்கூடிய இதை வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நமக்கு வந்து சொல்லியிருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்? 24 மணி நேரத்தை நம்ம வந்து பிளான் பண்ணணும். எப்படியெல்லாம் நம்ம வந்து இடைவிடாம பகவானை நினைக்கிறது, எப்படி தொடர் பயிற்சியா பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு வந்து பயிற்சி பண்ணணும். நம்மளோட நேரத்தை வந்து டைம் டேபிள் போட்டு நம்ம பழகணும். இத்தனை மணி நேரம் நம்ம வந்து பகவானை நினைக்கிறதுக்கு நம்ம செலவிடணும் அப்படின்னு. அடுத்தது மனசை பயிற்சி பண்ணணும். எப்பொழுதும் பகவானுடைய சிந்தனையிலே இருந்தோம்னா நாம வந்து பகவானுடைய உலகத்துக்கு செல்ல முடியும். எம் வாவி ஸ்மரன் பாவம், அது மாதிரி. அடுத்தது கிருஷ்ண கதைகள். நம்மள்ட்ட வந்து என்ன செய்யணும்? நம்ம வந்து புக்ல படிக்கலாம், இல்லைன்னா கேட்கலாம், யூடியூப்ல எல்லாம் கூட வருது நிறையா. இல்ல தூய பக்தர்கள் அவங்க மூலமாகவும் நம்ம என்ன செய்யணும்? விருந்தாவனத்தோட கதைகள், பகவான் கிருஷ்ணருடைய கதைகள். இப்ப வந்து நமக்கு வந்து பாகவதம் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஒரு நல்ல விஷயம். இன்னையில தான் ஆரம்பமாயிருக்கு இல்லையா? அதை வந்து கண்டினியூ பண்ணும் பொழுது நம்ம வந்து பகவானுடைய லீலைகள், குணங்கள் எல்லாமே வந்து நம்ம பக்தர்கள் அவங்கள பத்தி எல்லாம் நம்ம படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதுதான் வந்து என்ன செய்யறாங்க? பக்தி தொண்டு தொடர்பான அனைத்து அறிவுரைகளின் சாரம் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து நம்ம இந்த 8வது இதோட வந்து சாரமா இது வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தைக்கு ஜெய். ஸ்ரீல ஜெய் பிரபுபாதா கி ஜெய். ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். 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 All glories to the assembled devotees, all glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Krishna Hare Krishna Hare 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 Rama, Hare Hare Rama Rama, Rama Hare Rama, Rama Hare Rama Rama Hare. Hare Hare. Hare Krishna, Hare Krishna. ஹரே Hare கிருஷ்ணா Krishna Mataji. மாதாஜி. Thanks தேங்க்யூ Mataji. மாதாஜி. Hare Krishna Mataji, Hare Krishna Prabhuji. Hare Krishna, கிளாஸ் Mataji. நல்லா இருந்தது மாதாஜி. Hare Class Krishna super Mataji. and Mataji. Thank you Mataji. Hare Krishna. நம்ம வந்து பகவானை பத்தி படிக்கும் பொழுது ஈஸியா நமக்கு வந்து புரியும். இது வந்து நீங்க ரிப்பீட்டடா வந்து படிங்க. படிச்சுட்டு இதுல ஏதாவது அதுல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க குறிச்சு வச்சுட்டு அடுத்தடுத்த கிளாஸ்ல வந்து கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். இதுவரையிலும் 8 முடிச்சிட்டோம். இன்னும் வந்து 9, 10, 11 3 தானே இருக்கு. ஆமா அநேகமா மாதாஜி. அடுத்த வாரத்துக்கும் அடுத்த வாரத்துல முடிச்சிருவோம். 3 கிளாஸ்ல நம்ம முடிச்சிடலாம். அதை அடுத்த ம் ஈஷோபநிஷத்தை ஆரம்பிக்க போறோம். அதனால ம் இதெல்லாம் நல்லா இன்னொரு தரம் தரவா படிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ Hare Krishna. மாதாஜி. Thanks Mataji.